அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து சேலத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். வணக்கம் மதியழகன், கூடுதல் தகவல்களை நீங்க பதிவு செய்யலாம். வணக்கம் தினேஷ். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக பன்னீர் தரப்பினர் தொடுத்த மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் மூலம் அதிமுகவின் ஒட்டுமொத்த தலைமையாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்தான் என்பது நீதிமன்றம் மூலமும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவுக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வந்ததை அடுத்து பல்வேறு மாவட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் என பொதுச் செயலாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சரும் தருமபுரி மாவட்ட கழக செயலாளருமான KP அன்பழகன் மற்றும் அரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி ஆகியோர் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தூத்துக்குடி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP சண்முகநாதன், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை உள்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான B சோமசுந்தரம், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் K பழனி, மாவட்ட அவைத்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் அவர்களை நேரில் சந்தித்து ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று கழக மகளிர் அணி இணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜலட்சுமி அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் கடையநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி என்கிற குட்டியப்பா, மாவட்ட அவைத்தலைவர் VP மூர்த்தி என நிர்வாகிகள் ஏராளமானோர் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று மாநில மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் S ராமச்சந்திரன் ஆகியோரும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இதே போன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் புதுச்சேரி கிழக்கு மாநில அம்மா பேரவை செயலாளரும் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர், அரியாங்குப்பம் தொகுதி செயலாளர் ராஜா உள்ளிட்டோரும் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவம், மாவட்ட கழக பொருளாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சவுந்தரராஜன், கொள்கை பரப்பு துணை செயலாளர் முத்தையா உள்ளிட்ட நிர்வாகிகளும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். பெரம்பலூர் மாவட்ட கழக பொருளாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புகை செழியன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி மருத்துவர் வெள்ளையன் என்கிற பெரியசாமி ஆகியோரும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பெரம்பலூர் மாவட்ட மாணவர் அணி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை தமிழ்ச்செல்வன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வீரபாண்டியன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜமால் முகமது ஆகியோரும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். தென் சென்னை வடக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் AA அர்ஜுனனும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் ஏராளமானோர் தொடர்ந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள். தினேஷ், கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதியழகன்.